இது மனசில் யாரோ புகுந்து ஹீரோயின்னு நம்ப வச்சுருக்காங்க. பார்த்தாலே எரிச்சல் வருது. இது சரியான ஃப்ராடு. வாட்ஸ்அப்பில் ஒரு ரேட்டு, வெப்சைட்டில் ஒரு ரேட்டு சொல்லிட்டு தெரியுது. சரியான ஃப்ராடுங்க. வெப்சைட்டில் ப்ராடக்ட் ப்ரைஸ் மட்டும்தாங்க டிஸ்பிளே ஆகும். ஒன்ஸ் நீங்கள் அட்ரஸ் பின்கோடு கொடுத்ததுக்கப்புறம் தான் பேக்கிங், ஷிப்பிங், ஜிஎஸ்டி எல்லாம் சேர்ந்து இன்க்ளூட் ஆகும். வாட்ஸ்அப்பில் இதெல்லாம் முன்னாடியே சேர்த்து சொல்லிடுறேன். பல்க் ஆர்டர் பண்ணிவிட்டு இதோடு 100 ரூபாயில் வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னா எப்படிங்க கொடுக்க முடியும்? சிலவங்களுக்கு கொஞ்சம் கம்மிங்கும் போது எவ்வளோ சொன்னாலும் புரிய வைக்க முடியாது இல்லைங்களா? கொரியர் டிபெண்ட்ஸ் ஆன் வெயிட் அண்ட் டிஸ்டன்ஸ். ஆயில் ஐட்டங்க டபுள் த சார்ஜஸ்ங்க கொரியர். எனக்கும் என் கார்டனுக்கும் என்னை நம்புறவங்களுக்கும் நான் தான் ஹீரோயின். வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்டில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்டே ஹெல்தி.